මම දන්නවා විශේෂයෙන්ම ஆனால் எனக்கு தெரியும் விசேடமாக පරාජයට පත්වෙච්ච කණ්ඩායම් தோல்வி அடைந்த அணிகள் විශේෂයෙන් මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කරගෙන අසත්‍ය ප්‍රචාර දියත් කරමින් තිබෙනවා. விசேடமாக முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து மிகவும் ජාතික போலி ජන බලවේගය பிரச்சாரங்களை ආණ්ඩුව மேற்கொள்கிறது. මුස්ලිම් ජනතාවට සලකන්නේ නෑලු. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் முஸ்லிம் மக்களுக்கு அவர்கள் கணக்கெடுப்பதில்லை, මුස්ලිම් ජනතාව දිහා බලන්නේ නෑලු. முஸ்லிம் மக்களை பார்ப்பதில்லை කියනව නේද එහෙම? அப்படி சொல்றாங்க தானே. මම දන්න WhatsApp group වල යන ඒවා. எனக்கு தெரியும் வாட்ஸ்அப் குரூப்ல போற விஷயம் යනව නේද එහෙම? அப்படி போறதானே. අන්නේ ඒ කියන්නේ WhatsApp group එකේ social media වල යන post එක බලන්න කලින් දැම්මේ කවුද කියලා බලන්න. அந்த வாட்ஸ்அப் குரூப்லயோ சோஷியல் மீடியாலயோ யார் சரி போஸ்ட் போடுறாங்கன்னு சொன்னா யார் போட்டோன்னு பாருங்க. කවුද? யார் போடுற කවුද? யார் போடுற ඔය හැම post එකක් පිටිපස්සෙම කට්ටියක් ඉන්නවා. அது எல்லா போஸ்ட்டுக்கு பின்னாலேயும் ஒரு சில ஆட்கள் இருக்கிறாங்க. වැඩිපුර කවුද දන්නවද? கூடுதலா யார் இருக்கிறாங்க? පිටිපස්සේ ඉන්නේ யார் பின்னுக்கு இருக்கிறது? ගහක්. மரம். හරිද? මොකෝ කියන්නේ? ආ சரியா? මේකයි කතාව. இதான் கதை.